இந்த வண்டி வந்து கஸ்டமருக்கே தெரியாது இது நம்ம வண்டியான்ட்டு. ஏன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். பிரிச்சா ஷோரூம்லாம் அவன் பிரிக்க மாட்டாங்கப்பா சீரியஸா. நம்ம வந்து ஸ்பெஷலாக மொத்தம் ஃபுல்லு பிரிச்சிருவோம். ஃபுல் மெட்டல் தான். இதில் பார்த்தீங்கன்னா வண்டி கலர் ஒயிட் அடிப்போம், கீழே பிளாக் அடிப்போம். அது பக்காவாக இருக்கும். அப்படியே தரமாக வண்டி வெளியே வந்துடும். இதெல்லாம் கஸ்டமர் சொல்ல பார்த்துக்கலாம். டீ போர்டு கஸ்டமரு அப்படியே பார்த்து வேண்டியதான். ஆமாக்கா பார்த்தீங்கன்னா டிங்கர் வேலை முடிஞ்சு பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஸ்டமர் வந்து ரொம்ப எதிர்பார்த்தாரு. நான் உங்களுக்கு லாஸ்ட் டைமில் அந்த வீடியோ சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிங்கர் வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. பெயிண்ட் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். க்ளீனாக பேஸ்ட் ஒர்க் நடந்துரு. உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக வண்டி காட்டுவோம். ஃபுல்லாக வண்டி ஃபுல்லும் பக்காவாக முடிச்சிடும். டிங்கர் வேலை பெயிண்ட் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிங்கர் வேலை முடிஞ்சு இப்போ வந்து பேஸ்ட் வால் போட்டு பேஸ்ட் வால் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு வாரத்தில் வண்டி குத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டி. லாஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கஸ்டமருக்கு வந்து ஓன் போர்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கோம். இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் முடிஞ்சிச்சு. இப்போ ஃபிட்டிங் வேலை தான். ஃபிட்டிங் வேலை பாலிஷ் மட்டும் இருக்கு. பாலிஷ் முடிஞ்சிச்சுன்னா வண்டி பக்கா வண்டி குத்துடலாம். இந்த வாரத்தில் வண்டி குத்துடலாம். இது முடிஞ்சிடும். I was chasing shadows, moving too fast. Didn't see the way our love couldn't last. Now I'm stuck replaying what I put you through. Every night I'm haunted by the thought of you. If you need my loving, call me and I'll step on through. And we can talk all night long. If you want this loving, then call me and